நினைக்கிறேங்க நம்ம பிளாக் பேட் லைட் போட்டு பிளாக் கலர் தான் இருந்துச்சு. ஓகே, அடுத்து தூக்கிலான்ட்டு அப்படியே பொண்ணு வாங்கியாச்சுங்க. இன்னும் ஒரு 2 months 1 months கிட்ட போகவும் நம்ம ஸ்டிக்கரிங்லாம் அடிச்சிடுவோங்க. கே ஸ்குவாட் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா நம்ம நியூ பிளாக் பேடை வந்து பார்க்க போகிறோம். பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல்லைக்கான் தட்டி விட்டுக்கோங்க. போகலாம். நான் இப்போ மாடியிலேருந்து இறங்கிட்டு இருக்கோங்க. நம்ம ஜாய்ஸ் கொஞ்சம் மாடிஃபைகேஷன் பண்ணியிருக்குங்க. கூட இந்த 4 பேர்லாம் பார்த்தாச்சுங்க. இந்த இருட்டில் நிற்கிங்க நம்ம பிளாக் பேடு. பாருங்க, கொஞ்சம் லைட் போட்டுட்டு காமிக்கிறேன். நம்ம ஜாய்ஸ் வந்து வெளியே நிற்கிது. கொஞ்சம் நான் நிற்கிங்க நம்ம பிளாக் பேடு லைட் போட்டு நானும் ரெட் கலரு இந்த மாதிரிலாம் தேடி பார்த்தேன், அவ்வளோவா கிடைக்கல. பிளாக் கலர் தான் இருந்துச்சு. ஓகே, அடுத்து தூக்கிலான்ட்டு அப்படியே பொண்ணு வாங்கியாச்சுங்க. இன்னும் ஒரு 2 months 1 months கிட்ட போகவும் நம்ம ஸ்டிக்கரிங்லாம் அடிச்சிடுவோங்க. நம்ம வழக்கம் போல் நம்ம சேனல் நேமு அப்புறம் வேறு என்னெல்லாம் ஒட்டலான்னு கமெண்ட் பண்ணுங்க ஸ்குவாட். என்னந்தா இங்கே எனக்குலாம் தாள் கூட உரிக்கலைங்க. ஊசியாக ஆயிடுச்சுங்க. இப்போ ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து ரிட்டன் நிப்பாட்டவும். வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க, ஏற்கனவே ஷார்ட்ஸு எல்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த தூசியெல்லாம் அங்கே லைட்டாக க்ளீன் பண்ணணும். பரவாயில்ல, இதுவும் செமையாக தாங்க இருக்கேன். மிதிக்கிறதுக்கெலாம் ஓரளவு லேஸாக இருக்கும். எவ்வளோ தூரம் பயணித்தாலும் அந்த கால் வலி இதெல்லாம் இல்லைங்க. ஓரளவு நல்லா தான் இருக்குது. அது ஒரு ரைடு வந்து அடுத்த வாரத்துக்குள்ளே ரைட் பண்ணிடலான்னு பிளான் போட்டுக்கோங்க. பார்ப்போம். ஒரு 13 kilometer 14 kilometer பக்கம் பார்க்கலாம். ஓகே, நம்ம பிளாக் பேடை பார்த்துருப்பீங்க ஸ்குவாட். பிளாக் பேட் எப்படி இருக்குது மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக்கை போட்டுவிட்டு நம்ம சேனலில் அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல்லைக்கானை தட்டி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.